ஹாய், பாப்பாவுக்கு இன்றைக்கி மதியானம் என்ன லஞ்ச் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் சுடுதண்ணி வச்சுட்டு அதில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ப்ரொக்கோலியை லைட்டாக குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு போட்டுட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் குடமிளகா, கேரட்டு, தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் குக் பண்ணி வச்சுருக்க ப்ரொக்கோலி போட்டு வதக்கிட்டு நல்லா வதங்கினதும் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாமே கம்மியாக போட்டுக்கணும், குழந்தைங்கிறதுனால கம்மியாக போட்டு நல்லா வதக்கிட்டு வதங்கினோடனே ஒரு 4 முட்டையை போட்டு லைட்டாக கிண்டி விடணும். எடுத்ததுமே கிண்டிடாமல் லைட்டாக கிண்டி நல்லா குக் பண்ணி எடுத்தால் சூப்பரான ஹெல்த்தியான முட்டை சப்ஜி ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே கொஞ்சோண்டு பெப்பர் போட்டால் சாப்பாடு ரெடி. இதை சூடான சாதத்தில் நல்லா பெரட்டி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்றது கிட்டத்தட்ட எக் ரைஸ் மாதிரியே இருக்கும். தேங்க்யூ.